Hi guys, welcome back to our channel The vernikaskitchen. இன்னைக்கு நம்ம பார்க்க போற ரெசிபி fried potato cake. ரெண்டு மீடியம் சைஸ் பொட்டேட்டோவை எடுத்து அதை தோல் பீல் பண்ணிட்டு கிரேட் பண்ணியிருக்கேன். அதோட கடலை மாவு ஒரு அரை கப், ரவை ஒரு அரை கப் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கிறேன். நல்லா கொஞ்சம் கொஞ்சமா தண்ணி ஆட் பண்ணி இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். உப்பு கொஞ்சம், பேக்கிங் சோடா 1/4 டீஸ்பூன், லெமன் ஜூஸ் 1 டீஸ்பூன். இதை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இப்போ இதை கவர் பண்ணி ஒரு 10 மினிட்ஸ்க்கு ரெஸ்ட் கொடுக்க போறோம். ஃபைன்லி சாப் பண்ண ஒரு ஆனியன், ஃபைன்லி சாப் பண்ண ஒரு டொமேட்டோ, சாப் பண்ண கொரியாண்டர் லீவ்ஸ், சாப் பண்ண கறி லீவ்ஸ், சில்லிஸ் ஒரு 2 சாப் பண்ணது, சில்லி ஃப்ளேக்ஸ் 1 டீஸ்பூன். இதை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். கொஞ்சம் திக்கா இருக்கு, அதனால நான் தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். இதுதான் கரெக்ட் கன்சிஸ்டன்சி. இப்போ இந்த ட்ரேல நான் பட்டர் பேப்பர் போட்டு வச்சிருக்கேன். அதில் நான் கொஞ்சம் ஆயில் கிரீஸ் பண்ணிக்கிறேன். இப்போ நம்ம இந்த மிக்சரை போவ் பண்ணிடலாம். இப்போ நம்ம இதை பேக் பண்ண போறோம். to 25 மினிட்ஸ் லோ ஃப்ளேம்ல இதை பேக் பண்ணிக்கோங்க. நல்லா பேக் ஆயிடுச்சு. இப்போ இதை நம்ம கட் பண்ணிக்க போறோம். இதை லைட் கோல்டன் ப்ரௌன் ஆக வரைக்கும் இதை நம்ம ஃப்ரை பண்ணி எடுக்க போறோம். திருப்பி போட்டுக்கிறேன்.
இந்த எட்ஜஸ் எல்லாம் கூட நல்லா ஃப்ரை ஆகணும். நம்மளுடைய ஃப்ரைட் பொட்டேட்டோ கேக் ரெடி. ஒரு ஈஸியான ஈவினிங் டைம் ஸ்நாக் ரெசிபி இது. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ கூட நோட்டிஃபிகேஷன் வரும். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். பாய்.